எனக்கு பிள்ளை என்பது ஒரு விலை மதிக்க முடியாத சொத்தாகும். லேசான தடிமன் காய்ச்சல் வந்தாலும் கொத்தமல்லி வினிவல் கட்டா வச்சு கொடுத்துருவன். எவ்வளவு வளர்ந்தாலும் அவ எங்க குட்டி மகள். அதுதான் எனக்கு தெரிஞ்சதுல சிறந்ததையே கொடுக்கிறது. நிவாரன் அதிவிசேஷ பஸ்பாங்குவ. நாம் அறிந்த மூலிகைகள் எல்லாம் இருக்குத்தானே, அதுதான் எனக்கு நம்பிக்கை. தடிமல் பிடித்துக் கொண்டு வரும்போதே அருந்துங்கள் நிவாரன் அதிவிசேஷ பஸ்பங்குவ. சிறந்த மூலிகைகள் சரியான அளவில் கலவையாக்கப்பட்டுள்ளதால் குடும்பத்தில் அனைவருக்கும் உடனடி நிவாரணம். அழகா ஆரோக்கியமா மகள் இருக்கும்போது யாருக்கு பெருமை?